சென்னையில 1500க்கும் மேல காகங்கள் சடனா செத்துருக்கு. இது பேர்ட் ஃப்ளூவா? நமக்கும் இதனால டேஞ்சர் இருக்கா? சென்னை சிட்டியே இப்போ ஹை அலர்ட்ல இருக்கு. அடையார், வேளச்சேரி, திருவான்மியூர், OMR மாதிரி ஏரியாஸ்ல நூத்துக்கணக்கான காகங்கள் செத்ததா ரிப்போர்ட் ஆயிருக்கு. டெஸ்ட் பண்ணா ரிசல்ட்ஸ்ல H5N1 பேர்ட் ஃப்ளூன்னு கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. பேர்ட் ஃப்ளூனா பேர்ட்ஸ்க்கு தானே, இல்ல மனுஷங்களுக்கும் ஸ்ப்ரெட் ஆகுமா? யூனியன் கவர்மெண்ட் டைரக்டா தமிழ்நாடு கவர்மெண்ட்க்கு அலர்ட் கொடுத்திருக்கு. என்ன தெரியுமா? பேர்ட் சர்வேலன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணனும். போல்ட்ரி ஃபார்ம்ஸ் அண்ட் மார்க்கெட்ஸ்ல பயோ செக்யூரிட்டியை ஸ்ட்ரிக்ட்டா ஃபாலோ பண்ணனும். செத்த பேர்ட்ஸை சேஃபா டிஸ்போஸ் பண்ணனும்னு போபால்ல இருக்க NIHSAD லேப்ல கன்ஃபார்ம் பண்ணது. இந்த H5N1 வைரஸ் ரொம்பவே மோசமானதுன்னு. குட் நியூஸ் என்னன்னா இன்னும் ஒரு ஹியூமன் கேஸ் கூட ரிப்போர்ட் ஆகல. ஆனா அபிஷியல்ஸ் கிளியரா சொன்னது, கேர்லெஸ்ஸா இருந்தா ரிஸ்க் இருக்கு. இறந்த பறவைகளை வெறும் கையில டச் பண்ண கூடாது. கையை சுத்தமா வாஷ் பண்ணனும். சிக்கன் அண்ட் எக் நல்லா குக் பண்ணனும். ஃபீவர், காஃப், பாடி பெயின் எது இருந்தாலும் உடனே டாக்டரை பார்க்கணும்னு. பேர்ட் ஃப்ளூ பேனிக் இல்ல, ஆனா கேர்லெஸ்ஸும் இல்ல. அலர்ட்டா இருந்தா சேஃப் தான்.